வணக்கம். கலைஞரின் குரல் ஓவியம். குரல் எண் 37. வழங்குகிறார் திருக்குறள் பூவை பி. தயாபரன் அவர்கள். சாலையில் பல்லக்கு ஒன்றை சிலர் தூக்கி கொண்டு நடந்தனர். பல்லக்கில் ஒருவர் சாய்ந்தவாறு சாலையின் இரு மருங்கிலும் உள்ள இயற்கை காட்சிகளை கண்டு களித்தவாறு பயணம் நடத்தி கொண்டிருந்தார். கழுத்து வலியெடுக்கவும் கால் கொப்பளிக்கவுமான நிலையில் பல்லக்கு தூக்கிகள் தங்கள் பணியினை ஆற்றிக்கொண்டிருந்தனர். 2 முதியவர்கள் இந்த காட்சியை ஒரு மண்டபத்தில் இருந்தவாறு கண்டனர். அவர்களில் ஒருவர் தமிழ் நூல்களை நிரம்ப படித்தவர். அவர் சொன்னார், பார்த்தீரா, இதுதான் பாவம் செய்த ஜென்மத்திற்கும் புண்ணியம் செய்த ஜென்மத்திற்கும் சரியான எடுத்துக்காட்டாகும் என்று. அவருடன் இருந்த முதியவர் எப்படி என்று ஆவலுடன் கேட்டார். தமிழ் படித்த முதியவர் கூறினார் விளக்கமாக, திருக்குறளில் திருவள்ளுவர் இது பற்றி மிகச்சிறப்பாக சித்தரித்துள்ளார். அறத்தினால் ஏற்படும் பயன் என்னவென்று நூல்களை கொண்டு ஆராய தேவையில்லை. பல்லக்கில் செல்பவனையும் பல்லக்கு தூக்குபவனையும் பார்த்தாலே அவர்களில் அறம் செய்தது யார் என்று புரிந்துவிடும். ஒருவர் செய்த அறத்திற்கேற்ப அவர் பல்லக்கில் ஏறுகிறார், அறம் செய்யாதோர் பல்லக்கை சுமக்கிறார். இவ்வாறு படித்த முதியவர் விளக்கம் கூறிக்கொண்டிருந்த போது, என்னே கொடுமை, என் குரலையே குழி தோண்டி புதைக்கிறீர்களே என ஒரு குரல் கேட்டது. இரு முதியவர்களும் வியப்புடன் திரும்பி பார்த்தனர். வள்ளுவர் கண்கலங்க நின்று கொண்டிருந்தார். முதியவர்கள் அவருக்கு வணக்கம் தெரிவித்தனர். பதிலுக்கு வள்ளுவர் அவர்களை வணங்கிவிட்டு, தான் எழுதிய குரலுக்கு இப்படி ஒரு பொருந்தாத உரை கண்டது யார் என்றே எனக்கு தெரியவில்லையே. முதியவர்களே, பல்லக்கு சுமப்போரையும் பல்லக்கில் செல்வோரையும் வைத்து நான் பாடிய குரலுக்கு நீங்கள் உரைத்தது சரியான பொருள் அன்று. பல்லக்கில் ஏறியவன் அறச்செயல் புரிந்தவன் என்றோ, பல்லக்கை சுமப்பவன் தீச்செயல் புரிந்தவர் என்றோ நான் கருத்து அறிவிக்கவில்லை. அது அறிவுக்கு ஒவ்வாத ஒன்றாகும். அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் செல்பவனைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளிதாக கருதி பயணத்தை தொடர்வர். தீய நெறிக்கு தங்களை ஆட்படுத்தி கொண்டவர்களோ பல்லக்கை தூக்குகிறவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் அதே சமயம் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமன்றி வாழ்வையே பெரும் சுமையாக கருதுவர். இவ்வாறு அறச்செயலின் பயனுக்கு பல்லக்கில் செல்பவனையும் தூக்குபவனையும் ஓமை காட்டினேனே அல்லாமல், அவரவர்களின் பாவ புண்ணியங்களுக்கேற்ப பல்லக்கு சுமப்போராகவும் பல்லக்கில் செல்வோராகவும் ஆகிறார்கள் என்று நான் குறிப்பிடவே இல்லை. என்னையும் என் குரலையும் உணர்ந்து கொள்ளாமல் தவறான எண்ணங்களை மக்களிடம் பரப்பாதீர்கள் என்று உருக்கமுடன் கேட்டுக்கொண்டார். படித்த முதியவர் வள்ளுவரிடம் தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொண்டு இனி தன்னை திருத்திக் கொள்வதாகவும் கூறினார். உம்மை திருத்திக் கொண்டால் மட்டும் போதாது, ஊரையும் திருத்துக என உரைத்து வள்ளுவர் அவரிடமிருந்து விடைபெற்று சென்றார். அதற்குள் பல்லக்கு வெகு தொலைவுக்கு சென்று விட்டது. இதோ குரல்: அறத்தாறு இதுவென வேண்டா, சிவிகை பொறுத்தானோடு கூர்ந்தானிடை. இது அரண் வலியுறுத்தல். குரல் எண் 7. நன்றி, வணக்கம்.